அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாம் எம்டிஎம் லைவ் டெலிகாஸ்ட் ஊடாக 2-3 நாளாக நேற்று வெள்ளிக்கிழமையிலிருந்து பொருளை சேகரித்து இங்கே நாங்கள் ஆலங்குடா பகுதிக்கு வந்திருக்கிறோம். நிறைய பேர் நீரில் பாதிக்கப்பட்டிருக்காங்க. தண்ணியில் இன்னும் அந்த வீடுகளுக்கு தண்ணி தேங்கி நிற்கின்றது. அந்த வகையில் அங்கே நாங்கள் வந்து பார்த்த இடத்துல சில எங்களுடைய சகோதர இனத்தை சார்ந்தவர்களும் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இன்ஷா அல்லாஹ் உண்மையில் அவர்களுக்கும் நாம் கைகோர்க்க வேண்டும் என்ற நல்ல நோக்கத்தோடு இனம் மதம் கடந்து இது ஒரு மனித நேயம் என்கின்ற வகையில் எல்லோருக்கும் நாங்கள் இந்த பங்களிப்பு செய்வதற்கு முயற்சிக்கிறோம். எதுக்காக வேண்டி யாரெல்லாம் பணமாக பொருளாக எங்களுக்கு உதவி செஞ்சீங்களோ எல்லாருக்கும் அல்லாஹுத்தால் அருள் புரிவான். நிச்சயமாக உங்களுக்கான அந்த பலன் இந்த உலகத்தில் மறுமையில் கிடைக்கும் என்பது சந்தேகம் கிடையாது. இந்த நாங்கள் கொடுக்குற இந்த இதில் எங்களோட மாற்று மத ஒரு சகோதரர் சில வார்த்தைகளை அவர் எங்களுக்கு இன்ஷா அல்லாஹ் வழங்குவார். අයිබෝවන් ඇත්තරම අපි ආලංකුඩා ප්‍රදේශයේ ඉන්නේ සම්පූර්ණ අපිට වතුර දාලා තියෙන මේනකොට අපිට ගවර්න්මන්ට් එකෙන් සාමාන්‍යයෙන් දුන්නත් ඇත්තරම පුත්තලම් කට්ටිය ඇවිල්ලා අපි නතරලා ඉන්න මුස්ලිම් පල්ලියේ මෙහෙම උදව් කරයි කියලා අපි හිතුවේ නෑ. අපිට හැම දෙයක්ම ලබා දීලා තියෙනවා මේ මුස්ලිම් ජනතාව සිංහල අපි වෙනුවෙන්. නමුත් අපි මේ මිනිස්සුන්ට කරන උදව්ව අපි මදි. අපි දැනගන්න ඕනේ සියලු දෙනා එකතුව සමගිව ජීවත් වෙන්න. එහෙනම් බොහොම ස්තුතියි ඔබතුමාට මුස්ලිම් ජනතාවට අපි ගොඩාක් ස්තුතියි වන්දනවා සිංහල ජනතාව වෙනුවෙන් මේ කරන උදව්වට ගොඩාක් පින්